இது அல்பினோ சொல்லுவாங்க ஜி. இது உங்களுக்கு வந்து 3000 வரும். நம்ம 2000 தான் தரோம். அல்பினோ பீஸ் இது டேம்டு ஆன்ஃபிக் சிக்கு சொல்லுவாங்க. இது நம்ம கிட்ட கம்மியாக தான் கொடுக்கும் எப்பயுமே. இதை 2000 தான் கொடுக்குறோம். எப்படி இருக்கு பாருங்க போடு. இது வந்து கிரே. இது 1000 தான் தரும். இப்போ இதுவும் டேம்டு தான். எல்லாம் 1000 ஃபைன் வாங்க. நம்ம 1000 தான் தரோம். இதுவும் ஆன்ஃபிட் சிக்கு தான். இது பைனாப்பிள் கணவர் சொல்லுவாங்க. இந்த கிளிலாம் வளர்க்குறவங்க ஆசைப்படுறவங்க இது வளர்க்கலாம். ஏன்னா கிளி தான் ப்ராப்ளம் இல்லை. அதாவது இந்தியன் போர்ட் ஆகிட்டாங்க. அது மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி வளர்க்கலாம். பைனாப்பிள் கணவர் இது பேர். இது பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக ரெட்டு வரும். இது வந்து 2500 சொல்லுவாங்க. நம்ம 2 தரோம். இது